ஹாய் ஹலோ வெல்கம் டு TRonicaL. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வந்து 3 வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம ஏரியாவை பொறுத்தவரையில் அதிகமான வயல்வெளி தான் கூடுதலாக இருக்குது. அப்போ வந்து எல்லாருக்கும் நார்மலாக தெரியும், கலாவேவான்னு சொல்கிற வந்து நம்ம ஏரியாவில் தான் பிளேஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த கலாவேலேருந்து மேலதிகமான நீரை வெளியேற்றுறதுக்கு வந்து மான் கதவு அந்த மாதிரி அதை பயன்படுத்துவாங்க. அப்போ என்னென்னா, அந்த மேலதிகமாக அனுப்பப்பட்ட நீர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளோட வயலுக்கு பின்புறத்தால் தான் அது போகுது. அப்போ வந்து நார்மலான மழை காலங்களில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அது வந்து அந்த ஆத்தாலே பெய்த்துடும். அப்போ வந்து என்னென்னா, மழை காலம், அதாவது வந்து நார்மலாக தெரியும் எங்களுக்கு 6 மாதம் மழை 6 மாதம் வெயில் தானே சொல்லுவாங்க. இப்போ வந்து இப்போ தான் வந்து கடலிப்புகளால் வந்து காலமெல்லாம் மாறி மழை இப்போ 3 மாதம் 4 மாதம் பெய்யும், இடையில பெய்யும், அப்படி நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. அப்போ வந்து என்னென்னு சொன்னால், நாங்கள் பார்க்க போகிற 3 வீடியோ வந்து கிட்டத்தட்ட 2019 நினைக்கிறேன், 2 வருஷத்துக்கு முதல் என்ன செஞ்சுன்னு சொன்னால் வந்து இந்த நம்மளை கலாவை குளத்துக்கு வர்றது வந்து கலாவை குளத்துக்கு வர தண்ணி வந்தீங்களான்னு சொன்னால் வந்து மலை நாட்டில் அதிகமான மலை வீழ்ச்சி பெருமெடுத்து வந்து நம்மளோட கலாவைக்கு தான் வந்து சேரும். அந்த டைமில் என்ன செய்யணுச்சுன்னா, இந்த அதுக்கு முதல் அடுத்த வீடியோ வருது என்னென்னு சொன்னால் வந்து கலாவை டேம்பை வந்து எல்லோரும் நார்மலாக வெளியால் பார்த்துருப்பாங்க. நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் வந்து உள்ளுக்கே போய் அந்த டேம் திறக்கிற இடத்துல இருந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. அதே மாதிரி என்னென்னு சொன்னால், மழை காலத்தில் வந்து அந்த வீடியோ வரட்டும் உங்களுக்கு கட்டாயம் விளங்கும். என்னென்னு சொன்னால், 2 வான் கதவுகளும் கிட்டத்தட்ட 100 மீட்டரு கிட்ட அணை கட்டும் இருக்குது, டேம்பும் இருக்குது. ஸோ வந்து அதை வந்து உங்களுக்கு பார்க்கலாம். அதுலேயும் வீடியோ வருது எப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் அந்த டேம் திறக்கிற இடத்துக்கு போய்த்து மேலிருந்து எப்படியான வியூ இருக்குதுன்னு சொல்லி ஃபுல்லாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்தோம். அதே மாதிரி வந்து 2வது வீடியோ எப்படின்னு சொன்னால் வந்து அந்த மலை நாட்டில் அதிகமான மலை வீழ்ச்சி பெறுற டைம் வந்து அந்த கட்டால் கிட்டத்தட்ட 2 அடி கிட்ட தண்ணி வீசிச்சு. அப்போ வந்து என்னென்னு சொன்னால், கீழே அந்த பாலம் இருக்குது, நான் உங்களுக்கு அதெல்லாம் வீடியோவில் காட்டுறேன், உங்களுக்கு விளங்கும். அப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த போக்குவரத்து ஃபுல்லாக தடைப்படும். அதாவது வந்து பாலத்துக்கு மேலாலே தண்ணி போகக்கூடிய ஒரு இது ஒன்று இருக்குது. அந்த வீடியோவில் வந்து அடுத்த வீடியோவில் வருது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் இந்த வீடியோவை பார்ப்போம். இதில் எப்படின்னு சொன்னால் வந்து அந்த வான்கதவால் கூடின தண்ணி வந்து நம்மளோட வயலுக்கு பின்புறம் உள்ள ஆத்தால தாண்டி என்ன செய்யணும்னு சொன்னால், தண்ணி கூடின ரீசனால் வந்து நம்மளோட வயலையும் வந்து ஃபுல்லாக தாட்டிட்டு, அதாவது வந்து நம்மளோட ஒரு பாஷையில் ஃபுல்லாக தாட்டிட்டுன்னு சொல்லுவாங்க, நம்மளோட வயலெல்லாம் வந்து தாண்டிட்டு. அப்போ வந்து என்னென்னா, அந்த டைம் எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று இருக்குது. அதுக்கு முதல்ல என்னென்னு சொன்னால் வந்து இப்போ எப்படி இருக்குது இந்த வீடியோ வந்து நான் பார்த்துட்டு வருவோம். வந்து செகண்டாக வீடியோ பார்ப்போம். என்னென்னு சொன்னால் வந்து இந்த ஆற்றுல ஃபுல் தண்ணி வந்து ஃபில் ஆகின பிறகு வந்து
நம்மளோட வயலெல்லாம் தாண்டின வீடியோ இருக்குது, தாண்ட வீடியோ இருக்குது, அதையும் பார்ப்போம். இப்போ வந்து ரெண்டாவது வீடியோ வந்து பார்ப்போம். அதாவது வந்து தண்ணி வந்து மழை நிறைஞ்சி நம்மளோட வயலெல்லாம் தாட்டின வீடியோ வந்து பார்ப்போம். கண்டை முடிச்சு வாங்கின பைக்கில் பைக்கில் வாங்கிட்டு போயிட்டு பாப்பா போகிறேன் பைக்கில் எப்படி அங்கே போயிருக்கேன் 50,000 காசு இருக்கு நல்லா பார்த்து அன்னைக்கு காசு 2 நாளில் செகண்ட் வீடியோ பார்த்துருப்பேங்க. ஸோ எவ்வளோக்கு தண்ணி வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நிலையம் இருக்கும். இப்போ வந்து கீழே உள்ளாக்கள், அதாவது வந்து இந்த கலாவவை என்று சொல்கிறது வந்து நார்மலாக நிறைய பேருக்கு வரலாறு படித்தவங்களுக்கு வரலாறு இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதாவது வந்து கலாவ டேம்பில் இருந்து மேலதிகமாக தண்ணியை மாற்றுறது வந்து எங்கன்னு சொன்னால் வந்து ராஜாங்கனைக்கு தான் மாற்றுவாங்க. அந்த டைம் தான் இந்த மழை கூடின டைமில் வந்து அதிக வெள்ளப்பெருக்கெடுத்து வயலெல்லாம் தாட்டி ஊடலுக்கெல்லாம் சேதம் வரும். அது வந்து ஒரு காலம், குறிப்பிட்ட ஒரு செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர், அதே மாதிரி ஜனவரி, பிப்ரவரியில் தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து பார்க்க போகிறோம் நாங்கள் என்ன விஷயம்னு சொன்னால் வந்து தேர்ட் வீடியோ எப்படின்னு சொன்னால் வந்து வெள்ளம் வந்து முடிஞ்சிட்டு, அதாவது வந்து அந்த தண்ணி வந்து குறைஞ்சதுக்கு பிறகு வந்து எப்படியான சிச்சுவேஷனில் எங்களோட வயல் எல்லாம் இருந்துச்சு, வயல் ஏரியாலாம் இருந்துச்சுன்னு சொல்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம்.